Hello friends, welcome to Rama's kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல என்ன பார்க்க போறோம்னா சக்கரவள்ளி கிழங்க வச்சு ஒரு அப்பம் பண்ணலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அதுக்கு முன்னாடி லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க friends. வாங்க இப்போ நம்ம எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். பாருங்க 2 கிளாஸ் வந்து நான் இந்த பாத்திரத்தில் ரவை எடுத்துருக்கேங்க. அதில் கூட ஒரு கிளாஸ் வந்து மைதா எடுத்துருக்கேங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒன்றுங்க, பெரிய சைஸ் சக்கரவள்ளி கிழங்கு ஒன்று, அதை வந்து துருவி எடுத்துக்கணுங்க. வாழைப்பழம் ஒன்றுங்க, 1/2 கிலோ வெல்லம் எடுத்துருக்கேங்க. பாருங்கள், ரவையும் மைதாவையும் கலந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கணுங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டுக்கணுங்க. இப்போ வந்து வெல்லத்தை வந்து ஒரு பவுலில் போட்டு நல்லா சூடு பண்ணி அந்த பவுலில் போட்டுக்கணுங்க. அந்த மாவு கரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதில் ஊற்றிக்கணுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் ஏலக்காய் போட்டுக்கணுங்க. இந்த வெல்லத்தையும் ஊற்றிட்டு வடிகட்டி ஊற்றிட்டு கட் பண்ணி வச்ச தேங்காய், அப்புறம் இந்த சக்கரவள்ளி கிழங்கு, துருவி வச்ச சக்கரவள்ளி கிழங்கு எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துக்கணுங்க. நல்லா தண்ணி பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து நல்லா மொண்டு ஊற்றுற அளவுக்கு ரெடி பண்ணிக்கணுங்க அந்த மாவு. இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெயை ஊற்றி வச்சிடலாங்க அடுப்பில். இப்போ எண்ணெய் காஞ்சதும் ஒவ்வொன்றா போட்டு எடுத்துடலாங்க. அடுப்பு வந்து சிம்மில் இருக்கணுங்க. எண்ணெய் காஞ்சதும் சிம்மில் வச்சுக்கணும். இப்போ மாவு ஊற்றுனது உடனே திருப்பக்கூடாதுங்க, கொஞ்சம் வேக விட்டு திருப்பணும். அப்போ தான் வந்து எடுக்கிறதுக்கு வருங்க. வெந்ததுன்னா அதுவே வந்து மேலே வந்துடும் மாவு. அப்புறம் திருப்பி போட்டுக்கலாங்க. நம்ம அப்பம் ரெடி ஆகிடுச்சுங்க. மேலே வந்து மொறுன்னு உள்ளார சாப்பிட்டா நல்லா இருந்ததுங்க. இதுமாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.